Vanakkam and welcome to my channel. This is Niveda Abhilash here. கொஞ்ச நாள் முன்னாடி நான் போஸ்ட் பண்ணி இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், டாக் வந்து மேனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட உயிரை கூட வந்து கொடுத்து மாஸ்டரோட உயிரை வந்து காப்பாற்றுற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு லாயலான விசுவாசம் உள்ள ஒரு அஃபெக்ஷனேட்டான அனிமல் அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட உயிரை வந்து கொடுக்கக்கூடிய டாக்ஸ் வந்து உயிரையும் எடுக்கும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? ஸோ அதுதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 killer breeds of dogs. அதாவது இந்த லயன் டைகருக்குலாம் ஈக்குவலண்ட்டாக சொல்லப்போனால் அதையும் விட வந்து பயங்கர ஃபெரோஷியஸான க்ரூசம் வெரைட்டிஸ் ஆஃப் டாக்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் அதுக்கு முன்னாடி மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் பிட்புல். ஸோ இந்த டாக் ப்ரீடை வந்து நிறையா கண்ட்ரீஸில் வந்து பேன் பண்ணிட்டாங்களாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட அந்த அக்ரெசிவான, அதாவது ஆக்ரோஷமான பிஹேவியர்னால தான். ஸோ என்ன தான் வந்து இது ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட கூட வந்து சில நேரம் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் இதுக்குன்னு ஒரு அதர் சைடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன அதர் சைடு அப்படின்னா சடனாக வந்து ஆக்ரோஷமாகி ஹியூமன் பீயிங்ஸை, அதுவும் குழந்தைங்களை வந்து இது வந்து தாக்கிடுமா. ஸோ 1994 வந்து ஒரு ஸ்டடி எடுத்திருக்காங்க. அதாவது வந்து 94% ஆஃப் த சில்ட்ரன், இதை அட்டாக் பண்ண 94% ஆஃப் த சில்ட்ரன் எல்லாமே வந்து அன்ப்ரொவோக்ட், அதாவது தூண்டாமே தானாக போய் வந்து இந்த குழந்தைங்களை வந்து தாக்கியிருக்கான். ராட்வெல்லர். ஸோ இந்த ப்ரீட் வந்து நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த டாக் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இதோட ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்குமா, ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா. பட் இதோட அதர் சைடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. ஸோ 1993 1996 வரைக்கும் யூஎஸில், யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதாவது அங்கே வந்து இந்த நாய்க்கடி, டாக் பைட்ஸ்னால ஏற்பட்ட இந்த டெத்ஸ், அதாவது இறப்புக்கு 50% வந்து காரணம் இந்த டாக் ப்ரீட் மட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வச்சு உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும் எப்படிப்பட்ட ஒரு ஃபெரோஷியஸான டாக் அப்படின்ட்டு. நாய் மாதிரி உழைக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஏற்ற டாக், பயங்கர சூட்டபிளான டாக் வந்து இந்த சைபீரியன் ஹஸ்கி. இதுவும் வந்து நீங்கள் நிறையா வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து மெயினாக கோல்ட் கிளைமேட்ஸில் வளர்கிற ஒரு டாக் தான். ஸோ இது வந்து அப்படி பார்த்திங்கன்னா வந்து ஹியூமன் பீங்ஸ் வந்து வேலை பார்த்து கொடுக்குமா, அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக, அவ்வளோ ஒரு எக்ஸூபரண்ட்டாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் 1979 1998 வரைக்கும் யூஎஸில் எடுத்த ஒரு சர்வே படி வந்து பார்த்திங்கன்னா 15 டெத்ஸ் வந்து இது காஸ் பண்ணியிருக்கா. ஸோ இது வந்து சவ் சவ். ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப க்யூட்டாக ஒரு லயன் மாதிரி அப்படியே நல்லா புசு புசுன்னு பஃபியாக இருக்குல்ல. பட் இது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் டேஞ்சரஸ் டாக் ப்ரீட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்கு வந்து சுத்தமாக ஆகவே ஆகாதான். ஸோ இதோட இடத்துக்குள்ளே, அதாவது இதோட வீட்டுக்குள்ளேயோ இல்லைனா அந்த டெரிட்டரி, அந்த பவுண்டரிக்குள்ளேயோ வந்து எந்த ஒரு ஸ்ட்ரேஞ்சர் தெரியாத ஆளை வந்து விடவே விடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இதை பற்றி ஒரு மோசமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸில் எடுத்த ஒரு சர்வே படி 1979 1998 இது வந்து 238 ஃபெட்டாலிட்டிஸ், அதாவது டெத் வந்து காஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காக்கேஷியன் ஷெப்பர்ட், இதையும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த ப்ரீட் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர லாயலாக, அஃபெக்ஷனேட்டாக இருக்குமா. பட் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓனருக்கு மட்டும்தான். ஸோ ஓனரையோ இல்லை ஓனரோட ஃபேமிலி, அந்த பிள்ளைங்களோ, ஒய்ஃபோ இல்லை அந்த ஃபேமிலியில் இருக்கிற மற்ற டாக் ப்ரீட்ஸோ இல்லை கேட்டோ, அதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான அட்மோஸ்ட் ப்ரொடெக்ஷன் கொடுக்குமா. அவ்வளோ லாயலாக, அவ்வளோ அஃபெக்ஷனேட்டாக, ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா. பட் வேறு யாராவது வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க, இன்கேஸ் இந்த ஓனரோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை கெஸ்ட்டோ இல்லை அவங்களோட பிள்ளைங்களோ வந்துட்டாங்கன்னா சும்மாவே விடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கொல்றதுக்கு கூட வந்து தயங்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பேய் படத்தில் வர மாதிரி இருக்குது. ஸோ இதோட அந்த வெல் பில்ட், அதாவது அந்த மஸ்குலர் பாடி இருக்குது பார்த்திங்களா. ஸோ அதுவே வந்து நமக்கு பார்க்குறதுக்கு வந்து அப்படியே கை கால்லாம் வந்து உதருது. ஸோ இதோட அந்த தலையும் பார்த்திங்கன்னா பயங்கர பெருசாக அப்படியே மேசிவாக இருக்குமா. அது மாதிரி இதோட உடம்பு ஷேப் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரெக்டாங்குலராக, அப்படியே மஸ்குலராக அப்படி இருக்கும் போல். ஸோ இது வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து எக்ஸ்டென்சிவ் ட்ரைனிங் வந்து தேவைப்படுமா. ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்து ட்ரெயின் பண்ணாமல் சரியாக கண்டுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா இதோட அந்த அதர் சைடு வந்து ரெஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து புல் மஸ்திஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 130 pounds. ஸோ இதோட அந்த பெரிய மேசிவ் சைஸ்னால தான் வந்து இது ஒரு கார்ட் டாகுக்கு வந்து பர்ஃபெக்ட்லி சூட்டபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு எக்ஸலண்ட் கார்ட் டாகாக. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான ட்ரைனிங் வந்து தேவை. இன்கேஸ் ட்ரைனிங் வந்து நம்ம ரொம்ப ஹார்ஷாக கொடுத்துட்டோம், ஃபார் எக்ஸாம்பிள் அடிக்கிறது, சாப்பாடு போடாமல் டார்ச்சர் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் சில பேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது இதோட புத்தியை வந்து காட்ட ஆரம்பிச்சிருமா. அதாவது வந்து இது நமக்கு மேலே வந்து பயங்கர அக்ரெசிவ் ஆகி நம்மளே வந்து தாக்கிரும். அண்ட் இதுவும் வந்து நிறைய டெத்ஸ், நிறைய ஃபெட்டாலிட்டிஸ் வந்து காஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சில சர்வேஸ் சொல்லுது. எப்படி நம்ம ஹியூமன் பீங்ஸ் வந்து மங்கீஸ்லேருந்து இவால்வ் ஆகி வந்தோமோ, இந்த டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உல்வ்ஸ்லேருந்து இவால்வ் ஆகி வந்திருக்கு. அதாவது இதோட ஆன்சிஸ்டர்ஸ் வந்து, முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா உல்வ்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ என்னதான் வந்து இப்போ இது ஒரு டொமெஸ்டிக் அனிமலாக மாறிட்டாலும், என்னதான் இருந்தாலும் இதுக்குன்னு சில அந்த வைல்ட் அனிமல் கேரக்டர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு பெட் டாகுக்கு வந்து சூட்டபிளே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு பயங்கரமான நியூஸ் இதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து 1979 1998 வந்து எடுத்த ஒரு சர்வே படி
14 டெத்ஸ், அதாவது 14 ஃபெட்டாலிட்டிஸ் வந்து இது காஸ் பண்ணியிருக்கான். கிரேட் டேன். ஸோ இந்த டாக் வந்து நம்ம ஸ்கூபிடூவில் வர அதே ப்ரீட் தான். ஸோ இது வந்து நிறையா கலர்ஸில் வந்து இருக்கும். ஃபானில் இருக்கும், ப்ரௌனில் இருக்கும், இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் கூட வந்து இருக்கும் போல். ஸோ இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 86 சென்டிமீட்டர்ஸ் தான். அண்ட் இதோட வெயிட் வந்து 200 பவுண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு சைலண்ட் ஜெயண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் அவ்வளோவா வந்து ஹார்ஷ் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் 2003 வந்து ஒரு 2 வயசு குழந்தைய வந்து அட்டாக் பண்ணி கொண்டிருக்கான். ஸோ அதுலேருந்து வந்து இதையும் இந்த ஃபெரோஷியஸ் டாக்ஸ் லிஸ்ட்டில் வந்து சேர்த்துட்டாங்க. பாக்ஸர். ஸோ இந்த டாகும் வந்து நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, கேள்வியும் வந்து பட்டிருப்பீங்க. ஸோ இந்த டாக் வந்து ஒரு எக்ஸலண்ட்டான காட் டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு வந்து பயங்கர பவர்ஃபுல்லான ஜாஸ் இருக்குமா, அந்த மாதிரி இது கடிச்சிச்சு அப்படின்னா வந்து அவ்வளோ அக்ரெசிவாக அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குமா. ஸோ ஸ்ட்ரேஞ்சர்ஸ் யாரையுமே வந்து உள்ளே விடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் சில நேரம் ஓனர்ஸே வந்து கூட தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2013 வந்து அரிசோனாவில் ஒரு ஓனர் வந்து அந்த டாகுக்கும் அந்த பெட்டுக்கும் இன்னொரு ஸ்ட்ரீட் டாகுக்கும் இருக்கிற அந்த சண்டையை வந்து விலக்கி விட்டப்ப இது வந்து பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து அந்த ஓனரே தாக்கி கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னென்ன கொடூரமான டாக் ப்ரீட்ஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு. பட் ட்ரெயின் பண்ணுற விதத்தில் நம்ம ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா சில நேரம் லயன், டைகர்ஸ், ஈவன் க்ராக்கடைல்ஸ் கூட வந்து ஹியூமன் பீங்ஸ் கூட அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக, அஃபெக்ஷனேட்டாக, லாயலாக வந்து இருக்கும். நம்ம டிவியில், நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்து பார்த்துருக்கோம். ஸோ ஓகே, ஸோ தட்ஸ் இட் ஃபார் த வீடியோ டுடே. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் சீக்கிரமே ஒரு நியூ வீடியோட உங்கள் எல்லாருமே நான் மீட் பண்ணுறேன்.